நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோல் கொடுப்போம், தொல்ல வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம், பாடுவண்ணா போடுவண்ணா வெயிட் ஆஃப் ஃபைட் ஒன் பஞ்சில கெலிப்போம், ஆடுவண்ணா ஓடுவண்ணா அட்டில டைட் கானா வைப்ல மறந்துப்போம், வைப்ல மறந்துப்போம். எங்க ஸ்பீச் கேட்க அர்த்தல இருந்து மார்ஸ் வரைக்கும் வெயிட்டிங் தல மேல பறந்து ஆறு பிளேன் ஆறுல போட்டு ஸ்கேட்டிங் கர் மாரில இருந்து மார்வல இருக்கு நாங்க ஒரு ரேட்டிங் இப்ப டெய்லி போடுற வீடியோ தான் இன்டர்நெட் டிபேட்டிங்